வணக்கம், திஸ் இஸ் ஆனாஸ் கிச்சன் தமிழ். இன்றைக்கி நம்ம ஃப்ரிட்ஜில் எந்த மாதிரிலாம் ஸ்டோர் பண்ணலான்னு சொல்லிட்டு குறிப்பு தான் பார்க்க போகிறோம். பூண்டு, இஞ்சி நம்ம தனித்தனியாகவும் அரைப்போம், இல்லை ஒன்றாவும் சேர்த்து அரைப்போம். நான் இந்த மாதிரி தான் ஒன்றா அரைச்சி வச்சுப்பேன். இஞ்சி பூண்டு ஒன்றா சேர்த்து அரைக்கும் பொழுது நம்ம சோம்பு இல்லை உப்பு இது ரெண்டுத்தையும் போட்டு அரைக்கும் பொழுது நம்மளுடைய இஞ்சி பூண்டு பேஸ்ட் கெடாமல் இருக்கும். இந்த மாதிரி ஒரு அரைச்சாச்சு இந்த மாதிரி ஒரு கண்டெய்னர் பாக்ஸில் போட்டு நம்ம வைக்கும்போது 1 வீக் ஆனாலும் கெடாது. இந்த மாதிரி இன்னொரு நான் இது 1 மந்த் ஆச்சு. இது ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது இது கெடாமல் அப்படியே இருக்கும். அடுத்த குறிப்பு தேங்காய். பொதுவாக தேங்காய் வந்து நம்ம இப்போ எமர்ஜென்சி கரண்ட் ஆஃப் ஆகிது அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம ஃப்ரீசரில் வச்சு இந்த பவுடர் மாதிரி பண்ணி ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணும்போது நம்மளுடைய தேங்காய் கெடாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். மேக்ஸிமம் ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணுங்கள், தேங்காவை அரைச்சி நமக்கு கெடாமல் இருக்கும். அடுத்த குறிப்பு என்னென்னு பார்த்தோன்னா கொத்தமல்லி. நம்ம பொதுவாக கொத்தமல்லியோ புதினாவோ கருவேப்பிலையோ எது வாங்கிட்டு வருமோ நம்ம அப்படியே வச்சிடணும். ஆனால் நம்ம அப்படியே வைக்கக்கூடாது. இதை வந்து க்ளீன் பண்ணிவிட்டு வைக்கணும். இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த உள்ள கருப்பு அழுவி போய் இருக்கும். சம்டைம்ஸ் மஞ்சளாக இருக்கும். இந்த மஞ்சளாக இருக்கிறத வேஸ்ட் பண்ணாதீங்க. நீங்கள் சட்னி கூட போட்டு அரைச்சிடலாம். ஸோ இதோடு ஒன்றா சேர்ந்து நம்ம வைக்கும்போது என்ன ஆகும்னா நம்மளுடைய கொத்தமல்லி ஃபுல்லாக கெட ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி A4 ஷீட்டோ இல்லை டிஷ்யூ பேப்பரோ இல்லை நியூஸ் பேப்பரோ எது கிடைக்குதோ அதில் நம்ம இந்த மாதிரி போட்டு சுற்றி வைக்கும் பொழுது நம்ம கவரில் வச்சுக்கலாம். இல்லை இந்த மாதிரி பாக்ஸில், எனக்கு ஸ்வீட் பாக்ஸ் இருந்துச்சு, அந்த பாக்ஸ்லேயே நான் வச்சுக்கிட்டேன். உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஸ்வீட் பாக்ஸ்லாம் கிடச்சா நீங்கள் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி கொத்தமல்லியை போட்டு வச்சுக்கலாம். இல்லை என்ன பொருள் இருக்கோ அந்த மாதிரி நம்ம போட்டு வைக்கும்போது இந்த கொத்தமல்லி வந்து 1 வீக் ஆனாலும் நமக்கு கெட்டு போகாது. அடுத்த குறிப்பு என்னன்னு பார்த்தோன்னா பச்சை மிளகா தான். பொதுவாக பச்சை மிளகா வாங்கி நம்ம அப்படியே வச்சுடுவோம் ஒரு கவரில் போட்டு. நம்ம வந்து அந்த மாதிரி அப்படியே வைக்காமல் பச்சை மிளகாவை இந்த மாதிரி காம்புகளை ஃபுல்லாக க்ளீன் பண்ணி வைக்கும் பொழுது நம்மளுடைய பச்சை மிளகா அழுகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்க ஆரம்பிக்கும். ஒரு வாரம் ஆனாலும் கெட்டு போகாது நம்மளுடைய பச்சை மிளகா. இந்த மாதிரி நம்ம ஒரு கவர் இல்லை பாக்ஸ் அந்த மாதிரி வைக்கும்போது நமக்கு வந்து நம்மளுடைய பச்சை மிளகா எதுவும் கெடாது. நான் இந்த மாதிரி கவரில் தான் போட்டு இந்த மாதிரி சுருட்டி நான் ஒரு பாக்ஸில் போட்டு வைக்க போகிறேன். நீங்கள் அப்படியே வச்சாலும் ஓகே, கவரோடு வச்சாலும் நமக்கு கெட்டு போகாது. அடுத்த குறிப்பு என்னென்னா, பொதுவாக நம்ம மல்லிப்பூ வாங்கும்போது வெறும் கவர் மட்டும் போட்டு அப்படியே நம்ம ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது நம்மளுடைய ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக பூ வாசனை வந்துடும். ஸோ அதுக்காக வேண்டி நம்ம வந்து இப்படி வைக்காமல் ஒரு கவர் ஒன்று எடுத்து, பாலித்தீன் கவர் ஒன்று எடுத்து அந்த கவரில் நம்ம டைட்டாக முடிச்சு போட போகிறோம். அதே போல் முடிச்சு போட்டு நீங்கள் மொட்டாக இருந்தாலும் டைட்டாக அப்படியே முடிச்சு போட்டு வைக்கும்போது பூ வந்து நம்ம அழுகாமல் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ஒரு வாரம்னாலும் இந்த பூ அப்படியே கெட்டு போகாது. இது ஜாதி மல்லி. பொதுவாக ஜாதி மல்லி இருக்கும்போது நம்ம ஃப்ரிட்ஜு ஃபுல்லாக ஸ்மெல் வந்துடும். நான் இந்த மாதிரி கவர் போட்டு நான் பாக்ஸ் போட்டு வைக்கும்போது என்னோடய ஃப்ரிட்ஜில் ஸ்மெல் வராது. ஃப்ரிட்ஜில் கீழே ரேக்கில் தான் வைப்பேன். அடுத்த குறிப்பு என்னென்னா ஏலக்காய். பொதுவாக ஏலக்காய் வெளியே வைக்கும்போது இந்த கலர் சேஞ்ச் ஆகிடும். இது ஃப்ரிட்ஜில் வச்ச ஏலக்காய், அதனால் க்ரீன் கலராக இருக்குது. வெளியில் வைக்கும்போது ஏலக்காய் இந்த மாதிரி கலர் சேஞ்ச் ஆகிடும். நீங்கள் பொதுவாக வெளியில் வைக்காமல் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு நம்ம ஏலக்காய் வைக்கும்போது நம்மளுடைய ஏலக்காய் இந்த மாதிரி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்பொழுது கலர் மாறாமல் பச்சையாகவே இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி யூஸ் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த குறிப்பெல்லாம் ரொம்ப பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த குறிப்பில் நான் சந்திக்கிறேன். தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.